ஐபிசி ஹெல்த் நேயர்களுக்கு வணக்கம். நம்மள நிறைய பேர் பசி எடுக்கும் போது பிஸ்கெட் சாப்பிடுவோம் இல்லையா? அதுவும் வெறும் வயிற்றுல பிஸ்கெட் சாப்பிட்றோம் அப்படின்னா அது நல்லதா கெட்டதா? அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். காலையில எழுந்ததுமே எந்த வேலை செய்யறோமோ இல்லையோ டீ காஃபி அப்படின்றத குடிக்கிறதுக்கு நம்ம மறக்கிறதே கிடையாது. அந்த மாதிரி டீ காஃபி குடிக்கும் போதே பிஸ்கெட்டையும் சாப்பிட்ற பழக்கம் நிறைய பேருக்கு உண்டு. தினமும் காலையில எழுந்ததுமே பிஸ்கெட் சாப்பிட்ற பழக்கம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அதனால உடல்ல என்னென்ன விளைவுகள் ஏற்படுது அப்படின்றத கண்டிப்பா நீங்க தெரிஞ்சுக்கணும். காலையில எழுந்ததுமே டீயோ அல்லது காஃபியோ அது கூட சேர்த்து பிஸ்கெட்டோ சாப்பிட்றது பல பேருக்கு வழக்கமான ஒரு விஷயமாவே இருக்கு. நீங்க இரவு முழுவதும் வயிறு காலியா வச்சுட்டு காலையிலேயே இந்த பிஸ்கெட்டை சாப்பிடும்போது கண்டிப்பா செரிமான பிரச்சனை உங்களுக்கு உண்டாகும். பிஸ்கெட்ல பயன்படுத்தக்கூடிய சுத்திகரிக்கப்பட்ட மாவுல ஹையான கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்கு. ஸோ உங்களுடைய குளுக்கோஸ் அளவு அது உயர்த்திடும். உப்பு சேர்க்கப்பட்ட குக்கீஸ் எல்லாம் நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா உயர் ரத்த அழுத்த அளவை இது கண்டிப்பா கூட்டும். வெண்ணெய் சேர்க்கப்பட்ட பட்டர் பிஸ்கெட்லாம் நீங்க சாப்பிட்றீங்கன்னா கண்டிப்பா கொலஸ்ட்ராலோட அளவு அதிகமாகும். பச்சை மாவு பாக்டீரியா தொற்று பாதிக்கப்பட்ட மாவுல இருந்து தயாரிக்கக்கூடிய எந்த குக்கீஸ் எல்லாமே ஃபுட் பாய்சனை கூட ஏற்படுத்தலாம். செயற்கையான சுவையூட்டிகள் நிறைந்த பிஸ்கெட்டுகளை நம்ம சாப்பிடும்போது உடல்ல கலோரிகளை அதிகப்படுத்தி உடல் எடையை வேகமா அதிகரிக்கும். காலையில எழுந்ததுமே நல்லா தண்ணி குடிச்சிட்டு ஒரு 15 நிமிஷம் கழிச்சு எதனாலும் நீங்க சாப்பிடலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லது. சிலர் சொல்லுவாங்க என்னால காலையில எழுந்ததுமே தண்ணீர் குடிக்க முடியல, ரொம்ப குமட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வேற வழியே கிடையாது. உங்களுடைய கட்டு சுத்தமாகணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா முடிந்த அளவுக்கு காலையில எழுந்ததுமே வெதுவெதுப்பான தண்ணி குடிங்க. அட்லீஸ்ட் நார்மலான வாட்டரையாவது குடிங்க. அதுக்கு முன்னாடி வேற எந்த விஷயத்தையும் உடலுக்குள்ள செலுத்தாதீங்க. அண்ட் கண்டிப்பா நீங்க ஈவினிங் டைம்ல டீ காஃபி சாப்பிடும் போது பிஸ்கெட் எடுக்கிறது ஓகே. ஆனா மார்னிங் டைமிங்ல எம்டி ஸ்டமக்ல இந்த பிஸ்கெட்டை எடுக்கிறது அறவே தவிர்க்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு டாக்டர்ஸுமே சொல்றாங்க. ஸோ நீங்க மார்னிங் பிஸ்கெட் சாப்பிட்ற பர்சனா இருக்கிறீங்க அப்படின்னா எம்டி ஸ்டமக்ல பசிக்கும் போதெல்லாம் பிஸ்கெட் சாப்பிட்ற பர்சனா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை சேஞ்ச் பண்ணிக்க பாருங்க. அதுதான் உங்க ஹெல்த்துக்கும் நல்லது. எஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்புறேன். மேலும் இது போன்ற யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஐபிசி ஹெல்த் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.